என்ன பாத்துக்கிறது கஷ்டமா? என் கண்ணை பார், என் கண்ணை பார்த்து பேசு. நான் உன்னை பெத்துக்க சொன்னா ஊரெல்லாம் போய் தண்டோரா போட்டுட்டு இருக்கேன். என்ன பாத்துக்க முடியாதுன்னு. இன்னைக்கு ஜோசியக்காரன் நமக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னு சொன்னானே, என்ன ஒண்ணு? ஆஹா, அதிர்ஷ்டம் ஆம ரூபத்துல கட்டிச்சிரா. ஆண்டி ஆமையை ஆட்டியா போட்டுக்குவா. டேய் போடா. அடச்சே, ஆம கறி மிஸ் ஆயிடுச்சே. ஆஹா, இன்னைக்கு ரீல்ஸ் பண்றோம், லைக்ஸா அல்றோம். அச்சோ, தொப்ப தெரியுதே. அப்படியே கையை வச்சு மறைச்சி ஆட்டையை போட்டுற வேண்டியதான். மேடம் சீக்கிரம் பொறுக்குங்க மேடம். அப்பாடா கிளம்பிட்டாங்க, நம்ம சாப்பிட வேண்டியதான். எனக்காக எடுத்து வச்சதுக்கு தேங்க்ஸ் விச்சி. நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. வீட்ல பண்ண வேண்டியதெல்லாம் ரோட்ல பண்ணிட்டு சி வாங்க அந்த பக்கம். என் வாழை நிமித்த முடியாதுன்னு எவன்டா சொன்னது? பாத்தீங்களா எப்படி கொடிக்கம்ப மாதிரி நட்டுக்கிட்டு நிக்குதுன்னு?